ஏய், எல்லாரும் பார்த்த உடனே ஈஸியா கண்டுபிடிக்கிற இந்த கெட்டப்ப தெரியாத மாதிரியே 2 பேரும் பண்றீங்களா? இதுதான்டா என்னால ஏத்துக்கவே முடியல. ஒரு காலத்துல இந்த ஹோட்டலும் அந்த வெள்ளக்கார மில்லும் ஓஹோன்னு இருந்த காலகட்டம். ஏன் ஊச்சி மண்டையில சுருங்குது, ஒன்ன பாக்கையில கிச்சுங்குது, கிட்டே நீ வந்தாலே இதுங்குது. சத்தியமா சொல்றேங்க, உங்களை எப்படி கரெக்ட் பண்ணுதுன்னு சத்தியமா தெரியலங்க. என்ன மச்சான், அவன் ஒரு ஆளு நினைச்சு எனக்கு அதை அருவா பிடிக்கணும் திமிருந்தா வாடா. நானும் மதுரைக்காரங்கடா. பசங்கள்ட்ட பாசமா பேசினா பசங்க அடங்கி போவாங்க. இதே அதிகாரம் பண்ணா ஒரு பையன் சீட மாட்டான். பேபி பயப்படாம ஒரே ஒரு புல்லட்ட நடுமண்டல இறக்கிட்டு போயிட்டே இருக்க. ஒரு பக்கம் வெறியோட காத்துட்டு இருக்கிற சிங்கம், மறுபக்கம் ஏதோ வாக்குல இருக்கிற ஹாயானா. எங்க லவ் பண்ணி நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க வாழ்க்கையில. ஆனா நம்மளதான் லவ் பண்றாங்க சொல்லி ஏமாறுறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இது